Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்க்கு இன்னைக்கு 13வது நாட்களாக வந்திருக்க அனைத்து பக்த கோடிகளையும் வருக வருக என்று ஸ்ரீ ஸ்ரீ இஸ்கான் ராதா கிருஷ்ணா கோவிந்தா மேங்களூர் சார்பாக வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி மந்திரம் சொல்றீங்களா பிரபுஜி? பிரணத்தி. ஹரே கிருஷ்ணா சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சய ஷலாகாய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாகியம் ததாதி ஸ்வய பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம்ச ஸ்ரீரூபம் சாக்கியரஜாதம் சககண ரகுநாதன் ஆதான்விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஏ கிருஷ்ணா கருணசிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமோஸ்துதே. சப்தகாஞ்சன கௌராங்கி ஆதே விருந்தாவனேஸ்வரி விஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்சகல்ப தருப்சஸ்ய கிருபா சிந்து பயவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவையோ நமோ நம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாயச ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. நமோ மகா பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌரவித்வேஷ நம. குருவே கௌரசந்திராய ராதிகாய யத தாலயே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நம. நமோ நமோ ஓம் விஷ்ணுபாதாய சிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமின் இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வசேஷ ஸ்ரீன்வாதி பாஸ்ய சத்திய தேச சாரிணே. ஹரே ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரவத்திருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 13 க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பாத்தீங்கன்னா 13வது அத்தியாயம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்றத பார்க்க போறோம். இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் அவருடைய உணர்வு, அந்த இதை நம்ம வந்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. தியான ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். யார் வாசிக்கிறீங்க? ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மணி நமக. அதே தியாய த்ரயோதசோ பிரதசோ தியாய யாக
யாக யாக க்ஷேத்ர யோக க்ஷேத்ரஜ்ஞ. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக க்ஷேத்ர யோக. விகாக யோக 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 யாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் புக் வச்சிருக்கீங்களா கையில யாராவது? ஓகே, தெரியுதுங்களா? இந்த ஸ்லோகம் தெரியுதுங்களா? இப்ப हरे कृष्णा माता जी। ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்லோகம் படிங்க பிரபுஜி மாதாஜி. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்லோகம். ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நம்ம அந்த கிளிம்ஸ் பாத்துடலாம். நேத்து பார்த்ததோட செஷன். சோ நேத்து நம்ம வந்து பகவான் கிருஷ்ணர் நமக்கு வந்து 2 விதமான பக்தர்களை பத்தி சொன்னார். அருவத்தை வழிபடுபவர்கள் அண்ட் உருவத்தை வழிபடக்கூடிய பக்தர்கள். 2 பேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா பக்தனே வந்து மிகவும் உயர்ந்தவர் அப்படின்றத பார்த்தோம். பக்தியில் வந்து உள்ள வளர்ச்சி நிலைகள் இல்லைன்னா அதனோட படிகள் வந்து என்ன முன்னேற்றத்திற்கு உண்டான படிகள் பார்த்தோம். அனன்ய பக்தி, நிஷ்காம பக்தி, ஞானம் அண்ட் தியானம், அந்த பக்தி வகைகளை சொன்னார். கிருஷ்ணருக்கு பக்தனாகுவதற்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்றத வந்து நம்ம நிறைய பார்த்தோம் நேத்து. சோ இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம். இதுல வந்து அர்ஜுனர் திருப்பி கிருஷ்ணர் கிட்ட 6 கேள்விகள் கேட்கின்றார். க்ஷேத்ர மற்றும் க்ஷேத்ரஜ்ஞ, இந்த உடல் மற்றும் அந்த உடலை ஆளக்கூடியவர்கள், அதற்குள்ளார இருக்கிறது என்ன அப்படின்றத கேட்கிறார். அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன, அறிவின் பொருள் என்ன, 6 கேள்விகள் கேட்டார். அது ஒன்னொருத்துக்கும் ஆன்சர் பண்றார் பகவான். பிரகிருதி, புருஷா மற்றும் இந்த யூனிவர்சல், இந்த விஸ்வரூபம், அறிவின் பார்வை என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அண்ட் செகண்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. பிரபுஜி, சிவனா பிரபுஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க. பின்னாடி யாராவது சவுண்ட் இருந்ததுன்னா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा जी, நான் படிக்கிறேன் जी. படிங்க हरे कृष्णा माता जी। ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்லோகம் மாதாஜி. अध्यायम क्षेत्र क्षेत्रज्ञ विभाग योगम। अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतद्वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रमित्यभिधीयते एतद्यो वेत्ति तं प्राहु क्षेत्रज्ञ इति तत्विदः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷ, கலம் க்ஷேத்திரம், கலத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞன், அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். 6 பொருட்களை பத்தி அவர் கேட்கின்றார். பிரகிருதி, இயற்கை, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 மூலங்களை சுற்றிதான் நம்ம படிக்கிறோம்னு. ஈஸ்வர, ஆத்மா, பிரகிருதி, காலம் மற்றும் கர்மா, இந்த 5 விஷயங்களை பத்தி தான் நம்ம பகவத்கீதையில வந்து படிக்க போறோம் அப்படின்றத பார்த்தோம் இன்ட்ரோடக்ஷன்லயே. சோ இங்க வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார், இயற்கை, இந்த பிரகிருத்தினா என்ன, அதை அனுபவிப்பவர்கள் வந்து யார், புருஷ. கலம், இந்த கலம்னா இந்த உடல். கலத்தை அறிபவன், அது அறியக்கூடிய ஆத்மா. அறிவு, எதை நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், ஞானம், எதை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்னு அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். அது கிருஷ்ணர் பதில் சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் வந்து கலம் என்று அறியப்படுகின்றது, க்ஷேத்திரம். இவ்வுடலை அறிபவன், இந்த கலத்தை அறியக்கூடியவன் வந்து க்ஷேத்ரஜ்ஞன், அதாவது நம்ம ஆத்மா. இந்த உடலை அறியக்கூடியவர்கள் வந்து க்ஷேத்ரஜ்ஞன் என்று அறியப்படுகின்றான். 3வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி, 3வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. க்ஷேத்ரஜ்ஞ சாவிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ரஜ்ஞோர் ஞானம் யத் தஜ் ஞானம் மதமம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வரல எழுத்து. ஆமா, அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். இந்த உடல் என்று கலம் எனப்படுகின்றது. இந்த கலத்தை அறியக்கூடியது வந்து ஆத்மா எனப்படுகின்றான். இந்த அதன் மூலமாக நம்ம வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவே நேயம் என்று அறியப்படுகின்றது. எதை பத்தி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்னா, ஆத்மாவை உணர்ந்து பரமாத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும்ன்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. 5வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி.
ஐந்தாவது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி படிக்கலாமா ஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஒருத்தரே படிக்கிறோமேன்னு சொல்லிட போறேன். ஓகே ஜி, நான் படிக்கிறேன். ஆ. மகாபூதான் அகங்காரோ 5. என்ன ஜி? ஐந்தாவது ஸ்லோகம் மாதாஜி. அதான் ஜி இருக்கு. சரி படிங்க. மகாபூதான் அகங்காரோ கரெக்டா ஜி? ருஷிபேர் பகிதா கீதம். எது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் இருங்க. ஹரே ருஷிபிர் பகுதா கீதம் சந்தோபிர் விவிதை பிரதச பிரம்மபுத்திர பதைஷைவ ஏதுமத் பிர் வினிஷிதை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம். செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. நம்ம இப்ப ஏற்கனவே பார்த்தோம் 18 அத்தியாயத்துல கடைசி 6 அத்தியாயம் ஞான யோகம் அப்படின்றது. சோ அந்த ஞானம் எது அப்படின்னாக்கா ஆத்மாவையும் பரமாத்மாவையும் உணர்தல், தன்னுணர்வை அறிதல் தான் அந்த ஞானம் என்று அறிவிக்கப்படுகின்றது. சோ இத நிறைய நூல்கள்ல பெரிய முனிவர்கள் எல்லாம் நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த ஆத்மா என்ன, எதற்காக இந்த ஆத்மா இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கணும், அதனுடைய குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ நம்ம பாத்தீங்கன்னா இங்க அந்த எக்ஸ்பிளனேஷன் இந்த ஆரோ மார்க்ல உங்களுக்கு தெரியும் பிக்சர்ல அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா. ஒரு ஆத்மா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தன்னுணர்வை அறிதல், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளார இருக்கின்ற பரமாத்மாவை அறியக்கூடிய அந்த முயற்சியை எடுக்கின்றது. அதை அறிந்து கொண்டதுக்கு அப்புறம் பகவானை பத்தின நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுறது ஞானமயா. அதற்கு இன்னொரு பெயர் மனோமயா. விஞ்ஞானமயா பகவானோட ரூபம், குணங்கள், லீலைகள் பற்றி தெரிந்து கொள்வது. கடைசியா பாத்தீங்கன்னா ஆனந்தமயா. ஏன் அப்படின்னாக்கா பகவான் நித்தியமானவர், சச்சித் ஆனந்தம் உடையவர் இல்லையா? அதனால நம்ம அவர்கிட்ட இருந்து வந்த துகள் என்பதனால நமக்கும் அந்த ஆனந்தமான நிலையில ஒருமித்து இருக்கணும்ன்ற நம்ம பாக்குறோம். சோ இந்த 5 விதமான நிலைகள்ல நம்மளுடைய முன்னேற்ற பாதைகள் இருக்கணும். அன்னமயா நம்மளை பத்தி தெரிந்து கொள்வது, பிராணமயா நமக்கு உள்ளார இருக்கின்ற ஆத்மாவையும் பரமாத்மாவையும் அறிந்து கொள்ள ட்ரை பண்றது, ஞானமயா பகவானோட லீலைகள், சுரூபம், குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்வது, விஞ்ஞானமயா அவருடைய மற்ற குணாதிசயங்கள் என்ன அப்படின்றது, ஆனந்தமயா அவருடைய சச்சிதானந்தம் ஒருங்கிணைந்து போறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 6, 7 ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி 6வது 7வது ஸ்லோகம். நான் சொல்றேன் ஜி. மகாபூதான் அகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேந்திரிய கோசராக இச்சா த்வேஷ சுகம் துக்கம் லங்காதச்சேதனா த்ருதிகி ஏகத் க்ஷேத்ரம் சமாசேன சவிகாரம் உதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றது. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், செயல்களின் களம் இந்த உடல். இந்த உடல் பாத்தீங்கன்னா இத்தனை மூலக்கூறுகளாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதை உணர்ந்து கொள்வதுதான் ஃபர்ஸ்ட் அன்னமயா அப்படின்றத நம்ம பார்த்தோம். 8 முதல் 12 ஸ்லோகம் வரைக்கும் மாதாஜி. புக் வச்சிருந்தீங்கன்னா வாசிங்க, இது கொஞ்சம் சின்னமா தெரியுது ரொம்ப. சோ 8 முதல் 12 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி. தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. மேக்ஸிமைஸ் பண்றேன். சொல்லுங்க பிரபுஜி, வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அமானித்வம், அதம்பித்வம், அஹிம்சா, சாந்திர், ஆர்ஜவம், ஆசாரியோ பாசம், சௌசம், தைரியம், வினிர்கிரஹ, இந்திரியார்த்த வைராக்கியம், அனஹாகர,
ஏவச ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனுபிஷ்வங்க புத்திரதார கிருதாஹதி ஷூ நித்யம் நித்யம் சம சித்தத்துவம் இஷ்டானிஷ்டோபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேசோ சேவித்வம் அரதிர் ஜன சம்மதி சம்சதி அத்தியாத்மா ஞான நித்தியத்துவம் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் ஏத ஞானம் இது புரோக்ரதம் அஞ்ஞானம் எத் அதோ அந்யதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார், அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். சோ நம்ம பார்த்தோம், இந்த கடைசி 6 அத்தியாயத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து ஞான யோகம்ன்றத சொல்றார். எது ஞானம் அப்படின்றத வந்து இங்க சொல்றார். இதையெல்லாம் புரிந்து கொள்வது, ஏற்கனவே போன நெத்திக சாப்டர்ல அவருடைய தூய பக்தனுடைய குணாதிசயங்கள் என்னன்றத பார்த்தோம். சோ இந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா இதையெல்லாம் புரிந்து கொள்வதே வந்து உண்மையான ஞானம், மற்றவை அனைத்தும் அறியாமையே அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றார். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மையான அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அடையும் போது நமக்கு வந்து அந்த தன்னுணர்வு வந்து வெளிப்படும். தன்னுணர்வுனா என்ன? நான் வந்து ஒரு ஆத்மா, இந்த ஆத்மா வந்து பரமாத்மாவ கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்ற அந்த உணர்வு எப்ப நம்ம அதை புரிந்து கொள்கின்றோமோ அப்ப மத்தவங்களையும் வந்து அதே நோக்கத்துலதான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணுவோம் இல்லையா? எப்படி நம்ம கோவில்ல வந்து பகவானுக்கு மரியாதை செலுத்தணுமோ அது போல ஒவ்வொருத்தரை பார்க்கும்போதும் அந்த ஒரு நோக்கத்திலேயே தான் நம்ம வந்து அவங்க கிட்டயும் பழகுவோம். அதுதான் வந்து ஒரு சிறந்த பக்தனுக்கு உண்டான குவாலிட்டிஸ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இதையெல்லாம் நம்ம புரிந்து கொள்றதுதான் வந்து உண்மையான ஞானம். பிறப்பு இறப்பு, பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கஷ்டம் நஷ்டம் ரெண்டுத்தையுமே வந்து ஒரே மாதிரியாக எடுத்துக்கொண்டு போவார்கள். மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், நம்ம வந்து ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வந்து வாழணும். தாமரை இலை மேல் எப்படி நீர் வந்து ஒட்டாமல் இருக்கின்றதோ அது போல நம்மளுடைய கடமையை வந்து செய்யணும், அதனுடைய பலனை எதிர்பார்க்க கூடாது. இன்னைக்கு எனக்கு இந்த டாஸ்க் கொடுத்திருக்காரு பகவான், அதை வந்து நல்லபடியா செய்யணும், அதோட பலன் எனக்கு கிடைக்குதா கிடைக்கலன்றது அடுத்த விஷயம். சோ அதை வந்து நம்ம வந்து பொருட்படுத்தாம பகவானுக்காக இந்த சேவை செய்கின்றோம் என்ற எண்ணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றம் வந்து இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13வது ஸ்லோகம் மாதாஜி. அத கொஞ்சம் பெருசு பண்றேன், உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா இருக்கும். எஸ் மாதாஜி. பிரபுஜி 13 சொல்றேன் ஜி. சொல்லுங்க மாதாஜி. நேயம் யத் யத் பிரவஷ்யாமி யஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன் என பரமாத்மாவை பத்தி சொல்ல போறார். எதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்? ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஆத்மாவுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னு. ஆத்மாவை வந்து அழிக்க முடியாது, நெருப்பால சுட முடியாது,
அத வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹேர் டிப்போட 10,000 மடங்கு அதை நம்ம வந்து டிவைட் பண்ணா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து ஒரு ஆத்மாவோட நிலை அப்படின்றத பார்த்தோம். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாருனாக்கா, எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை உனக்கு விளக்க போகின்றேன். அதற்கு வந்து ஆரம்பமும் இல்லை, அது வந்து எனக்கு கீழ்ப்பட்டதும் ஆகும். ஆரம்பம் இல்லாதது. ஏன்னா பகவான் வந்து நித்தியமானவர், அவருக்கு வந்து ஆரம்பம் முடிவுன்றது வந்து கிடையாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று சில சமயத்துல பாத்தீங்கன்னா ஆத்மாவை வந்து அவர் பிரம்மன் சொல்வார், பரமாத்மாவை வந்து பரபிரம்மம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் பகவத்கீதையில. சில இடத்துல வந்து பகவானே வந்து பிரம்மன் அப்படின்ற மாதிரிதான் நம்ம வந்து பாக்குறோம். சோ இங்க வந்து ஆத்மாவை வந்து அவர் இன்னொரு விதமாக பிரம்மன் என்று அழைக்கின்றார். இந்த ஜட உலகத்தோட காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குவதுதான் வந்து இந்த ஆத்மா அப்படின்றத வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்றார். அடுத்த ஸ்லோகம் 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி 15. பிரபுஜி माताजी। हरे कृष्ण माताजी। सर्वेन्द्रिय गुणापासं सर्वेन्द्रिय विवर्जितम् असक्तं सर्वभृक्षैव निर्गुणं गुणभोक्तृ च। हरे कृष्ण माताजी। எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சோ இது வந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து எல்லாத்தோட மூலமே வந்து பகவான் கிருஷ்ணன் பார்த்தோம். கஜேந்திர மோட்சத்துல கூட கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஆதி மூலமே அப்படின்னு வந்து பகவானை வந்து கூப்பிடுறத நம்ம பார்த்தோம் இல்லையா. பகவான் கிட்ட இருந்துதான் எல்லாமே வந்திருக்கு. இருந்தாலும் அவர் வந்து எல்லார் மேலயும் பாசமா இருப்பார், அதே சமயத்துல பற்றற்று இருப்பார் அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்குதான் வந்து நம்மளுடைய புலன்கள் வந்து அதற்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யும். ஆனா பகவானுக்கு அப்படிப்பட்டது இல்லை. அவர் இப்படி பார்வையின் மூலமாகவே பிரபஞ்சத்தை வந்து உருவாக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பகவான் கிருஷ்ணரை பத்தின இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவர் பற்றற்றவராக இருக்கின்றார், இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அது என்ன இயற்கை குணங்கள்? நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம கிட்ட வந்து அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போலதான் நம்மளுடைய வர்ணங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பிராமண, வைஷ்ய, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ர. சோ இது பிறப்பின் அடிப்படையில் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களுக்கு அடிப்படையில் அப்படின்றத பார்த்தோம். அது என்ன நம்மளுடைய 3 குணங்கள்? ரஜோ, தமோ, சத்வ குணம் அப்படின்றத பார்க்கலாம். எப்ப வந்து நம்ம எப்பவுமே ஒரு தீவிரமாக எதையுமே ஏதோ ஒரு பின்னாடி வந்து நம்ம ஓடிட்டே இருக்கோம் இல்லையா. ரஜோகுணம், நான் எனக்கு இதை அடையணும் அதை அடையணும்ன்ற ஒரு ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நமக்கு வந்து பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் யாரு, எதற்காக இங்க வந்திருக்கேன், ஓகே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுடைய கடமைகளை முடித்ததுக்கு அப்புறம் அடுத்து நம்ம என்ன பண்ணோம்? கண்டிப்பா நம்ம எல்லாருமே வந்து எப்ப பிறப்பு எடுத்தோமோ நம்ம அந்த இறப்பை நோக்கிதான் ஓடிக்கொண்டிருக்கோம். சோ அந்த இறப்புக்கு நான் வந்து எப்படி என்ன வந்து தயார் பண்ணிக்கணும், அடுத்த லைஃப் வந்து நமக்கு எப்படி இருக்கு, நம்ம நிறைய சயின்டிபிக்காவும் நம்ம வந்து பார்த்திருக்கோம் பர்த் ஆஃப்டர் டெத் அப்படின்றது. சோ நமக்கு லைஃப் இருக்கு ஆஃப்டர் டெத் அப்படின்றது தெரியுது. சோ அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து நிறைய சாஸ்திரங்களோட கதைகளை பாக்குறோம். அப்ப நம்மளோட அந்த இறக்கும் தருவாய் அதை வந்து வேற யாரும் நமக்கு ஷேர் பண்ண முடியாது. இது வந்து நம்மளோட இண்டிவிஜுவல். இது நான் தான் அந்த வழிய வந்து அனுபவிக்கணும். நான் தான் அந்த கடைசி நேரத்துல வந்து என்னுடைய அந்த பிராணம் போகும்போது நான் மட்டும்தான் அது பண்ண போறேன். அது அப்ப எனக்கு கூட யாரும் வந்து ஷேர் பண்ண போறது கிடையாது. அப்ப அதற்காக நான் வந்து என்ன வந்து தயார் பண்ணிருக்கேன் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட 2 கடமைகள், ஒன்று ஜட உலக இந்த உடல் சம்பந்தமான கடமைகள், இன்னொன்னு வந்து ஆத்மாவை ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு உண்டான கடமைகள். அதுல நான் வந்து எவ்வளவு தூரம் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம் இல்லையா. நமக்கு வந்து இந்த உடல், இந்த உலகம், இந்த பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா நிலையற்றது அப்படின்றத பார்க்கலாம். எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். அட்லீஸ்ட் பரீட்சித் மகாராஜுக்கு தெரிந்தது 7 நாட்களில் அவருக்கு வந்து மரணம் நிகழப் போகின்றதுன்னு. ஆனா நமக்கு வந்து அதுவுமே தெரியாது. அதனாலதான் வந்து நமக்கு ஒரு சின்னதா ஏதாவது ஒரு நோயோ இல்ல ஏதோ ஒரு சர்ஜரியோ ஏதோ வந்துச்சுன்னா அப்ப கண்டிப்பா நம்ம எல்லாத்தையுமே மறந்துடுவோம். நமக்கு அந்த வலி, இந்த அந்த உடம்போட அந்த டென்ஷன் மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து நம்மளுடைய ஃபேமிலியில இருந்தவங்களோ இல்ல பகவான் ஏதோ மறந்துடுவோம். அதுக்காக தான் நம்ம இப்ப வந்து பிராக்டிஸ் பண்றோம். அந்த கடைசி நேரத்துல நம்மளோட வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி விஷ்ணு தூதர்கள் வந்து நம்மளை வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம, இல்லைன்னா நம்ம திருப்பி இந்த பிறப்பு இறப்புன்ற சக்கரத்திலே உழன்று கொண்டு இருக்க வேண்டியதான். எதற்காக நம்ம வந்து மகாமந்திரம் வந்து
ஜபிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. எதற்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலியுகத்துல வந்து கிரகஸ்தர்களுக்கு வந்து அது வந்து சாத்தியமே இல்லை. மற்ற எல்லா 4 யுகங்கள்ல 3 யுகங்கள்ல சொன்ன மாதிரி நம்மளுடைய தியானம் செய்வதோ தவம் செய்வதோ இல்ல இந்த மாதிரி யஜ்ஞங்கள் செய்வதோ இல்ல கோவில் வழிபாடோ தூய்மையான கோவில் வழிபாடோ அதெல்லாம் நமக்கு வந்து சாத்தியம் அல்ல. ஆனா இந்த கலியுகத்துல நம்ம வந்து கிரகஸ்த லைஃப் வந்து எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும். எப்படி நம்ம ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான நிலைகள் வந்து இருக்கு. முதல் 25 வருடங்கள், அதாவது 25% ஆஃப் அவர் லைஃப் பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்த 25 வருடங்கள் பாத்தீங்கன்னா 25% அவர் லைஃப் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிரகஸ்த லைஃப பாக்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல ஒரு அப்ராக்சிமேட்ல ஒரு 100 இயர்ஸ் வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப அவங்களோட லைஃப வந்து இந்த 4 குவாட்ரண்டா பிரிச்சிங்கன்னா செகண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா 25% ஆஃப் லைஃப், இல்லைன்னா 26 வயதுல இருந்து 50 வயதுக்குள்ள நம்மளோட கிரகஸ்த லைஃப வந்து முடிக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வர்ணாசிரமத்தை ஃபாலோ, வானப்பிரஸ்தத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்து லாஸ்ட் இது என்னன்னு பாத்தீங்கன்னா சன்னியாச லைஃபை ஃபாலோ பண்ணணும்னு இருக்கு. சோ நம்ம இந்த கலியுகத்துல கிரகஸ்தர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம யஜ்ஞம் அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த லைஃப்ல நமக்கு கொடுத்தது மனித பிறவி வந்து அரிது மானிடராய் பிறத்துறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்திருக்கோம். சோ இந்த பிறவியை வந்து எப்படி இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த சுழற்சியில இருந்து விடுபடணும், அதற்கு உண்டான வழிமுறைகள் என்னன்றத நம்ம சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதை ஃபாலோ பண்ணி நாம சங்கீர்த்தனம் செய்து கடைசி நேரத்திலயும் நமக்கு வந்து பகவானோட ஞாபகம் இருக்கும். எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தாய்க்கு வந்து எப்படி தன் குழந்தை மேல அன்பு செலுத்தணும்ன்றத சொல்லி கொடுக்கணும்னு தேவையில்லை. அது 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 வந்து ஒரு ஃபீலிங், நம்ம அது ஆட்டோமேட்டிக்கா வரும். அதே மாதிரி நம்ம வந்து பகவான் கிட்ட வந்திருக்கோம், பகவான் கிட்ட இருந்து தான் நம்ம வந்திருக்கோம்னா அவர் மேல அந்த பற்று ஆட்டோமேட்டிக்கா வரணும். அது வரல அப்படின்னாக்கா அது வரும் சஸ்டைன் பிராக்டிஸால. கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறார், நான் எப்படி வந்து பகவானை வந்து உங்களை நினைக்க முடியும், நீ எப்பவும் என்னையே நினைத்து இருக்கும் போது நீ என்னிடம் வருவாயின் போது அவர் கேட்கிறார், எப்படி நான் வந்து மனது இதெல்லாம் கட்டுப்படுத்தி உங்க மேலேயே ஞாபகமா இருக்கும்போது அவர் சொல்றார் பிராக்டிஸ் பண்ண வரும் அப்படின்னுட்டு. சோ அதுக்குதான் வந்து நம்ம வந்து இந்த சாண்டிங் நம்மளுடைய சாதன பக்தி வைக்கிறோம். நம்ம என்ன செய்தாலும் அவர் ஒன்னொன்னா நமக்கு வந்து போன சாப்டர்களை வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு எப்படி வந்து பக்தி செய்வதுன்னு. சோ நம்மளுடைய மகாமந்திரம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும் போது நம்மளுடைய கடைசி நேரத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனது வந்து அதுல அப்படியே வந்து லயித்து விடும். அப்ப நம்ம எதை பார்த்தாலும் வந்து அது கிருஷ்ண ரூபமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து லயித்து விடும். அப்ப கடைசி நேரத்திலயும் நம்மளுடைய பகவானோட நாமம் வந்து இருக்கும். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு மனிதன் வந்து மறந்து போனாலும் ஆனா எப்ப அவன் வந்து உண்மையான பக்தியோடு ஹரே கிருஷ்ணான்னு கூப்பிடும்போது நான் வந்து என்னுடைய பக்தனை மறக்க மாட்டேன், அவன் மறந்தாலும் அவனுடைய மரண தருவாயில் நான் போய் அவனுக்கு வந்து அருள் புரிவேன் அப்படின்றத வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ நம்ம முடிந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த தூய பக்தியை வந்து பகவான் இடத்துல செலுத்த வேண்டும். எப்படி நம்ம வீட்டுல எல்லாம் வந்து நம்மளுடைய குடும்பஸ்தர்கள் மேல நம்ம எவ்வளவு அன்பா இருக்குமோ அதே அன்பு வந்து பகவான் கிட்டையும் நம்ம வந்து செலுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க 16வது ஸ்லோகம் மாதாஜி. 16 பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பகிரந்தஸ்ய பூதானாம் அசரம் சரம் ஏவச சுஷ்மத்வாத் தத் அவிக்ஞேயம் தூர சதம் சிதம் சாந்திகே சதத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரம உண்மை எல்லா உயிர்களின் உள்ளும் புறமும் உள்ளார், அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். இத வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலையில நம்ம வந்து நரசிம்ம ஆர்த்தி படிப்போம். यतो नशिम्मा परतो नशिम्मा यतो यतो यामि ततो नशिम्मा. பகவானே நீங்க ரொம்ப தூரத்துல இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அந்த நரசிம்ம ஆர்த்தியில வந்து படிப்போம் இல்லையா. ஹரே கிருஷ்ணன். எங்க விட்டுருச்சுங்க எங்க மொபைல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. சோ பரம உண்மை எல்லா உயிர்களின் உள்ளும் புறமும் பகவான் இருக்கின்றார், அசைவன மற்றும் அசையாதவற்று. பிரபஞ்சத்தை அவர்தான் உருவாக்கினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி தெரியுதுங்களா, வாய்ஸ் கேக்குதுங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கேக்குது. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ அவர் வந்து
சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து இந்த பிரபஞ்சத்தையே ஸ்தாபனம் பண்ணினார் அப்படின்னாக்கா அவர் வந்து அசைவன மற்றும் அசையாதவற்றில் எல்லா உயிர்களின் உள்ளும் புறமும் பகவானே இருக்கின்றார்னு பாக்குறோம். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளியும் சந்திரனிலிருந்து வரக்கூடிய அந்த குளுமை எல்லாமே வந்து பகவானாவே இருக்கின்றார் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்தோட ஃபர்ஸ்ட் இது நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், 13வது அத்தியாயம். சோ அவர் மிகவும் சூட்சுமமானவர், ஜடப்புலன்களின், அதனால இந்த நம்மளுடைய 4 விதமான டிஃபெக்ட் வந்து மனித பிறவில இருக்குன்னு நம்ம பாக்குறோம் இல்லையா. நம்மளுடைய இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் இதுக்கு வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டது. சோ அதனால நம்மளால பகவானை வந்து ரொம்ப சூட்சுமமானவர், அவரை வந்து புரிந்து கொள்ள முடியாது, நம்ம அறிவதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். மிக தொலைவில் இருந்தாலும் அவர் அருகிலும் உள்ளார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் வந்து பகவான் இருக்கின்றார். கோலோக விருந்தாவனம் எல்லா பூலோகம் எல்லா 14 உலகத்துக்கும் மேல இருக்குன்றத நம்ம பாக்குறோம். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலும் இருக்கிறதுனால அவர் அருகிலும் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16வது ஸ்லோகம். 16 பார்த்துட்டோம், 16 பார்த்தோம். 18 மாதாஜி பிரபுஜி 18. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1 minute ஜி, ஸ்கிரீன் கொஞ்சம் கீழே இருக்குங்க ஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா இப்போ? இல்ல ஜி, கொஞ்சம் இதோ இப்ப தெரியுது. ஓகே ஜி. மேல டாப்ல ஸ்லைட் சவுண்ட் இருக்குல்ல மாதாஜி, அது கொடுத்துற வேண்டியதானே மாதாஜி? பிரபுஜி ஸ்லைட் ஷோ கொடுத்துருங்க மாதாஜி. ஸ்லைட் ஷோ எனக்கு தெரியல, இது டைரக்டா வந்து இதுல மாதாஜி மேல ரைட் சைடு கார்னர்ல காட்டுது பாருங்க மாதாஜி ஸ்லைட் ஷோ. தெரியுது ஜி இப்போ. சரிங்க மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க. எஸ் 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 மாதாஜி. ஜோதிஷாம் அபிதத் ஜோதிஷ் தமஸ பரம் உச்யதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் ஹ்ருதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிலும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றார். சோ நம்ம அதைதான் பார்த்தோம், சூரியனில் இருக்கக்கூடிய ஒளியாகவும் பகவானே இருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மூலமே அவர்தான். ஒரு என்ன ஸ்பெஷல்னா, இப்ப நம்ம ஒரு தண்ணீர் இருந்ததுன்னா அந்த தண்ணீர் எடுத்தோம்னா அது வந்து குறையும். ஆனா பகவானுடைய ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா அது பெருகி கொண்டேதான் இருக்கின்றது. அவரே எல்லாத்துலயும் வியாபித்து இருக்கார் அப்படின்னாக்கா அதுல ஒரு குறைவு இருக்கணும்ல, அது இல்ல. அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள் அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லையா. அவர் வந்து இந்த ஜட இயற்கையில வந்து நம்ம வந்து மூழ்கி இருக்கின்றோம், இந்த முக்குணங்களில் வந்து மூழ்கி இருக்கின்றோம். ஆனா பகவான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எப்ப நம்ம வந்து சுத்த சத்துவ குணத்தில் இருக்கின்றோமோ அப்போ வந்து பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அல்டிமேட்டா நம்ம என்ன எடுத்தாலும் நம்மளுடைய அந்த வாழ்க்கையோட குறிக்கோள் என்னவாக இருக்கணும் அப்படின்னாக்கா பகவானை பற்றி தெரிந்து கொள்வது மட்டுமே நம்மளுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யாராவது கையில புக் இருந்துன்னா வாசிங்க. 19. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோத்ரம் சமாசத மத் பக்த ஏதத் விஞ்ஞான மத் பாவயோ பக்ததே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இவ்வாறாக செயல்களின் களம், தட் இஸ் உடல், க்ஷேத்திரம் அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம், பகவான் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். பகவான் வந்து பகவானோட லீலைகளை வந்து பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அதனால அவர்கள் மட்டுமே வந்து முழுமையாக அடைந்து என்னை அடைவார்கள் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். 20வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 20 ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உபாபதி விகாரம் சகுணாம் சைவ
வித்தி பிரகிருதி சம்பவான். பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. எப்ப இந்த பிரபஞ்சம் தோன்றுச்சு அப்படின்னாக்கா பகவான் இதை வியாபிக்கணும்னு நினைக்கும் போது அப்பவே இந்த இயற்கையும் விட்டது இல்லையா? ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும், அதில் இருக்கக்கூடிய உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும், அந்த 3 வகையான குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, there is a reaction for all action. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு உண்டான கர்ம பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனாலதான் நம்மளுடைய செயல்களை பகவானோட பெயர்ல அதற்கு பாவ புண்ணியங்கள் இல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 21 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்த்தృత్వే ஹேது பிரகிருதி உச்யதே புருஷ சுகது கணம் புக்த்ருத்வே ஹதுர் உச்சதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதற்கு பகவானே எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னுட்டு. நம்ம தான் நம்ம அந்த நம்ம என்ன நிலைமையில இருக்கோமோ, அது கஷ்டமாக இருக்கட்டும் இல்ல இன்பமாவோ இல்ல துன்பமோ, எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணமே தவிர்த்து வேற யாருமே அதற்கு காரணம் இல்லை. எனக்கு கிடைக்கப்பட்ட பகவான் எனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கார். அதை யூஸ் பண்ணி நான் நல்ல விஷயங்கள்ல போனேன் இல்ல நல்ல விஷயங்களை செய்தேன்னா எனக்கு அந்த இன்பமயமான வாழ்க்கை இருக்கும். இல்ல நான் அதை வேற விதத்தில் எடுத்துக்கொண்டு போகின்றேன். எதற்கு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, எப்படி நம்ம இந்த சொசைட்டி பைலாஸ் படி பிணைக்கப்பட்டிருக்கதோ அது போல நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும்ன்றத சொல்றதுதான் சாஸ்திரங்கள். சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு நம்ம ஒழுக்கமான முறைகள்ல வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா நம்ம பகவானிடத்தில் செல்ல முடியும். சோ நம்ம எந்த செயல் செய்யறோமோ அதற்கு உண்டான பலன் இருக்கும். இப்ப நான் ரொம்ப இந்த பிறவில எனக்கு நிறைய இந்த நான்வெஜ் சாப்பிடுறதோ இல்ல என்னோட நாவை என்னால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னாக்கா அதற்கேற்ற மாதிரி என்னுடைய அடுத்த பிறவி இருக்கும் அப்படின்றத பாக்கலாம். கிருஷ்ணர் எங்கேயுமே நம்மள ரெஸ்ட்ரிக்டே பண்ணல. உனக்கு சுதந்திரம் தான் கொடுத்திருக்காரு. அவர் என்ன ஹிரண்யகசிபுவா இல்ல நீ இதைதான் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு. சோ அவர் உனக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசை இருந்தா ஓகே போ. எப்ப நமக்கு இந்த ஞானம் கிடைக்கின்றதோ இல்ல நம்ம பகவானுடைய பிள்ளைகள் நம்ம திருப்பி ஒழுக்கமான முறையில நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கடவுள்கிட்ட போகணுன்ற அந்த ஞானம் பிறக்கின்றதோ அப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப் ஒரு ஸ்ட்ரீம்ல வரும் அப்படின்றத பாக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு படி நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுடைய அடுத்த பிறவி இருக்கும். ஜஸ்ட் நம்ம இதுல பாருங்க, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாம நம்மளுடைய தான் தோன்றி தனமாக நம்மளுடைய வாழ்க்கை நடந்து வந்தா அந்த சமூகம் எப்படி இருக்கும் இல்லையா? சோ நம்ம தான் நம்மளுடைய செயலுக்கு காரணம். என்னுடைய கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் நானே என்னுடைய செயல்களே காரணம். நம்ம பார்க்கலாம், ஒரு சிலர் நிறைய தவறுகள் பண்ணுவாங்க. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா நல்ல நிலைமையில இருக்க மாதிரி இருக்கும். அப்ப நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? பக்தன் எப்படி புரிந்து கொள்வான்னா, அவர்கள் முற்பிறவில பண்ணின செயல்களோட பலன் இந்த பிறவில அவங்க நல்லா இருக்காங்க. அப்போ நான் ஏதோ பண்ணினதோட பலனை நான் இப்ப அனுபவிக்கின்றேன். பக்தன் அதை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நியூட்ரலா யோசிப்பாங்க. நான் இப்படி கஷ்டப்படுறேன், நான் துன்பப்படுறேன் அப்படின்றத விட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய கர்மாவின் பலனை நான் அனுபவிக்கின்றேன் இந்த பிறவியில் அப்படின்னு எடுத்துட்டு அவங்க போவாங்க. அடுத்ததுல எங்கேயும் சோர்ந்து இருக்க மாட்டாங்க. நம்ம பார்த்தோம், அதுல உற்சாகமாக இருப்பார்கள், எப்பொழுதும் பகவானுடைய சேவையில இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷ்ய சத் அஜப் யோனி ஷண்மஷி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நம்ம பார்த்த மாதிரி 84 லட்சம் பிறப்புகள் நம்ம எடுக்கிறோம். அதுல 4 லட்சம் மட்டுமே மனித பிறவிகள். மிகவும் உயர்ந்த பிறவி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித பிறவிகள். மற்ற உயிரினங்கள் பண்ணக்கூடிய செயல்களுக்கு அவங்களுக்கு அந்த இம்பாக்ட்ன்றது இருக்காது. ஆனா நம்ம என்ன செய்யறோமோ அதற்கு ஏத்த பலன் கண்டிப்பாக இருக்கும். அப்ப நம்ம தூய கர்மாக்களை செய்தோம்னா நம்ம பகவானை சென்று அடைவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய இந்த ஜட இயற்கையில பாத்தீங்கன்னா எல்லா உயிர்வாழிகளும், மனிதன் மட்டும் இல்ல, மற்ற எல்லா உயிர்வாழிகளும் அவங்களுக்கு ஏத்த குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வோட வழிகளை அவங்க ஃபாலோ பண்றாங்க. நேச்சர் அதை அவங்க ஃபாலோ பண்றாங்க. இவை எல்லாமே பாத்தீங்கன்னா ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். அந்த 84 லட்சம் இதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 23. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உபத்ரஷ்டானுமந்தாச்ச பர்த்தா யோக்தா மகேஸ்வரக பரமாத்மேதி சாப்யுக்தோக தேகேஸ்மின் புருஷ பரகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் 3 ரூபங்களில் வியாபித்து இந்த பிரபஞ்சத்தை எடுத்து செல்கின்றார் அப்படின்றத பார்த்தோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். இங்க பாத்தீங்கன்னா சிரோதக சாய் விஷ்ணு இந்த ரூபத்தில், நின்ற ரூபத்தில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா பரமாத்மாவாக பகவான் இருக்கின்றார். நமக்கே சொல்லுவோம், உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அதப்படி உண்மையாக நடந்து கொள்வோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மனசாட்சி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஹிருதயத்துக்குள்ள இருக்க பரமாத்மாவாக நம்ம இங்க பார்க்கலாம். இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. நம்ம பண்ற ஒரு செயலையும் பாத்தீங்கன்னா எல்லாம் அங்க குறிக்கப்பட்டிருக்கு. நம்ம நினைச்சுக்குவோம் நம்ம பண்றது வேற யாருக்கும் தெரியலன்னு. ஆனா ஒருத்தர் நம்மள எப்பவுமே பார்த்து கொண்டே இருக்கின்றார் பகவான். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ய ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏன்னா இந்த ஜட உலகம், இந்த உலகம் பாத்தீங்கன்னா நிலையற்றது அப்படின்னு நமக்கு தெரிந்தது அப்படின்னாக்கா அதுல நம்ம ரொம்ப பற்றோட இருக்க மாட்டோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம நம்மளுடைய நம்ம ஒவ்வொருத்தருமே பகவான் கிட்டதான் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு உண்டான மரியாதையோட நம்ம இருக்கும்போது அங்க வேற்று கருத்துக்களுக்கு இடமே இல்லை. அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு நம்ம நிச்சயமாக முக்தி அடைகின்றோம். பகவான் சொல்லியிருக்கார், நீங்க இந்த ஜட பிறவிலே பாத்தீங்கன்னாக்கா முக்தின்றது இந்த ஜடப்பிறவிலேயே நமக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது எப்படி? நான் பகவானுடைய சேவகன்றதை எப்ப நம்ம உணர்ந்து கொள்கின்றோமோ அந்த பணிவு நமக்கு வேணும். அதுதான் ரொம்ப கம்மியா இருக்கு. நான் தான் இதை உற்பத்தி செய்தேன், நான் தான் இதோட கட்டுப்பாட்டாளர், நானே இதனை அனுபவிப்பாளர்ன்ற நினைவு நமக்கு எப்ப வந்ததோ அதனாலதான் நம்ம இந்த துக்காலயம் அசாஸ்வத்தம் இந்த பூமியில இருக்கோம். சோ இதுல இருந்து நம்ம மேல போகணும் அப்படின்னாக்கா முதல்ல நமக்கு அந்த பணிவு வேணும். அந்த பணிவு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த சரண்டரிங் குவாலிட்டிஸ் வந்துரும். சோ இங்க நம்ம பாத்தீங்கன்னா நான் பகவானுடைய சேவகன்றதை எப்ப உணர்ந்து கொள்கின்றோனோ அப்போ எனக்கு இந்த பிறவிலேயே இந்த ஜட பிறவிலேயே எனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவருடைய அந்த தன்மையில இருக்கிறதுனால அவங்க திருப்பி இந்த இறப்புன்ற இந்த சம்சார சாகரத்தில் அவங்க விழப்போவதே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 25வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 25. தியானேனாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானம் ஆத்மனா அந்யே சாங்கியேன யோகேன கர்ம யோகேன சாபரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். இதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஞானிகள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அருவ ரூபமாக வழிபடுறது. நம்ம ஜடபரதரோட கதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து ஹோல் டே வந்து பகவான் வந்து மனதிற்குள்ள இருக்கின்ற பரமாத்மாவை நினைச்சு அவர் வந்து கையில அந்த மலர் எடுத்து அவருக்கு வந்து அர்ச்சனை பண்றதுக்காக கண்ணை மூடி அவர் தியானம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது ஈவினிங் வந்துடும். ஆனா அவர் அந்த அந்த இதை செய்தே இருக்க மாட்டார். கையில இருந்து மலர் வந்து காஞ்சு அப்படியே விழுந்துரும். அந்த ஒரு ஸ்திரமாக நிலையாக உறுதியாக ஞானத்தோட இருந்தவர்கள் கூட பாத்தீங்கன்னா பிறன்று விட்டார்கள். அந்த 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 மான் பார்த்துட்டு அவரோட லைஃபே வந்து மாறிடுச்சுன்னு பாக்குறோம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பக்தன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செயல்களை செய்து கொண்டு ஆனா பகவான் மேல அவர்களை நிலைநிறுத்தி அவர்களுடைய செயல்களை செய்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ தங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த பரமாத்மாவை சிலர் தியானம் செய்வதன் மூலமாக அறிந்து கொள்கின்றனர். சிலர் பாத்தீங்கன்னா ஞானத்தை வளர்த்துக் கொள்வதனால். நம்ம எதற்காக வந்து இந்த 18 நாள் நம்மளுடைய எத்தனையோ வேலைகள் இருக்கு, எத்தனையோ கடமைகள் இருக்கு, எத்தனையோ ஹிண்ட்ரன்ஸ் இருக்கு நம்மளோட இதுல. தினமும் ஏதாவது ஒரு நம்ம ஒரு சஸ்டைனா நம்மளோட அந்த 1 hour சேர்ந்து நம்மளால இது பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம எல்லாரும் வந்து நம்ம வந்து இதை தெரிந்து கொள்ளணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? எதற்காகனா இது ஜஸ்ட் லெவல் 1ல வந்து ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் தான் நம்ம பாக்குறோம். ஒரு சூப்பர்ஃபிஷியலா தான் படிக்கிறோம். அடுத்தடுத்த லெவல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப டீப்பா படிக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஞானம் வந்து கிடைக்கும்ன்றத பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்தோம் பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கார், எத்தனையோ 1000 கோடிக்கணக்கான மக்கள்ல வந்து சிலர் மட்டும்தான் வந்து என்னை பத்தி தெரிந்து கொள்ளணும்ன்ற அந்த ஞானமே இருக்கும். அப்படி நினைச்சாலுமே ஒரு சிலர் மட்டும்தான் அந்த முயற்சிகள் எடுப்பார்கள். அப்படி முயன்று என்னை புரிந்து கொண்டவர்களும் வெறு சிலர் தான். அதுல வந்து மிகவும் அரிதானவர் வந்து எனது பக்தன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மற்ற சிலர் எப்படி பண்ணுவாங்கன்னா எந்த பலனும் எதிர்பார்க்காம பகவானுக்காக செயல்படுவதன் மூலமாக அனன்ய பக்தி. சோ இந்த 3 விதமான பக்தர்களால பகவானை வந்து அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒரு முதலானவர் வந்து பாத்தீங்கன்னா தியானம் செய்வதன் மூலமாக, ஞானத்தை வளர்ப்பதன் மூலமாக, 3வது பாத்தீங்கன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பகவான் மேல தூய பக்தி செய்யும் போது பகவானை அறிந்து கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். 26வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிங்க பிரபுஜி. மாதாஜி 26. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। अन्ये त्व एवम् अजानन्दक श्रुत्वान्येप्य उपासते देवी साधितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் மூலமாக அவர்கள் வழிபட தொடங்குகின்றனர். ஒரு சிலருக்கு வந்து பிறப்பிலே வந்து அந்த ஞானம் இருக்கும். அப்படி இல்லாதவர்கள் மற்றவர்கள்கிட்ட இருந்து பகவானை பத்தி தெரிந்து கொள்வதன் மூலமாக அவரை பற்றின அந்த அன்பை வளர்த்து கொண்டு அவர்கள் வந்து அவர்களுடைய ஆன்மீக பாதையை முன்னேறுகிறார்கள் அப்படின்றத பார்க்கலாம். அப்படி செய்யும்போது அவங்க வந்து இந்த பிறப்பு இறப்புன்ற அந்த சம்சார சாகரத்துல இருந்து விடுபடுகின்றார்கள் அப்படின்றத பாக்குறோம். 27வது ஸ்லோகம் மாதாஜி. 27. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। यावत् संज्ञामुदे इंजि सत्वं सदावर संगमं क्षेत्र क्षेत्रंकु समयोगात् तत् विधि प्रदर्श्यब। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். நம்ம வந்து அந்த செயலையும் செயல்களின் அந்த உடலையும் அந்த ஆத்மாவையும் வந்து பிரிக்க முடியாது அப்படின்றத சொல்றார். பரதர்களின் தலைவனே, இதை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும், இணைந்த கலவையே என்றதை சொல்றார். 28வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 28. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा प्रभुजी। समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यस्य अविनश्यन्तं या पश्यति
சா பஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். அதுதான் உண்மை இல்லையா? அதனாலதான் ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா விலங்கு, மனிதன், அதுக்கப்புறம் மரம் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரியாக வந்து அவங்க வந்து பாவிப்பார்கள். ஏன்னா பகவான் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்றார். பகவானையும் பக்தனையும் புரிந்து கொள்வதே வந்து சிறந்த அறிவுன்றதை பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 29. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சாரி, நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க பிரபுஜி. பை மிஸ்டேக் அதை அடுத்து. சமம் பஷ்யம் சி சர்வத்ர சமவஸ்திகம் ஈஸ்வரம் நஹினஸ் யாத்மனாத்மானம் ததோயாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சூசைடல் ஐடியேஷன்ஸ் நிறைய இருக்கு. சூசைட் பண்ணிக்கிறவங்க வந்து ரேட் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்து அந்த தன்னுணர்வை அந்த அறிவு வந்து இல்ல. நான் ஒரு ஆத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கேன், என்னோட உடலை வந்து எனக்கே கஷ்டப்படுத்திக்க கூடிய அதிகாரம் வந்து யார் கொடுத்தாங்க இல்லையா? சோ எப்ப வந்து அப்படி பகவானையும் ஆத்மாவையும் அறிந்து கொண்டவன் வந்து தன்னை இழிவுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். அந்த லோ ஃபீலிங்ஸ் வந்து இருக்காது. அவங்க வந்து எப்பவுமே பகவானுடைய தெய்வீக இலக்கை வந்து அணுகுகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 30வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிங்க. சொல்றேன். 30. சொல்றேன். பிரக்ருத்யைவ ச கர்மாணி க்ரியமானானி சர்வஷக யஸ் பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இந்த ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது, அதாவது நம்ம தான் இதற்கு வந்து அனுபவிப்பாளன் அப்படின்றத எப்ப நம்ம நினைக்கிறோமோ அப்ப வந்து தவறான ஒரு இதுல போகின்றோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். 33வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி 33. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வகதம் யதா சர்வகதம் சௌஷ்யாம் ஆகாஷம் நோப லிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேசக ததாத்மானோ பலிப்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை, அது தனித்துவமாகவே இருக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 34வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 34. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரகாசயத் ஏகக கிருத்ஸ்தனம் லோகம் இமம் ரவி क्षेत्रं सेत्री तदा कृत्सनं प्रकाशयति भारत. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதனின் மைந்தனே, ஒரே சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். அதுதான் உண்மை இல்லையா? எப்ப இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா போகின்றதோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜடமாக மாறிவிடுகின்றோம். சோ நம்மளுடைய அந்த எப்படி வந்து ஒரு சூரியனோட ஒளி வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்குதோ அது போல ஆத்மா வந்து நம்ம உடல்ல இருக்கிறதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் வந்து உயிரோட இருக்குன்றத பார்க்கலாம். இல்லைன்னா இது வந்து ஜட பொருள் தான். 35வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே சேத்ரயோர் ஏலம் அந்தரம் ஞான சக்ஷு பூத பிரகிருதி மோஷம் ச யே விதிர் யாந்தி தே
தரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றார்கள். எப்போ நான் ஆத்மா பரமாத்மான்ற அந்த ஞானம் எனக்கு பிறக்கின்றதோ அதுல இருந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா, இதெல்லாம் நிலையற்றதுன்னு முடிவு செய்து நிலையான ஒன்றை நோக்கி நம்ம செயல் இருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் கடைசி ஸ்லோகம். சோ கடைசி இதை சொல்லி முடிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரீட் பண்ணுங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாய யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சமாதே சதர்க்க விவாக யோக நாம திரியோதச தியாய ஹரிஹோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம 13வது அத்தியாயத்துல அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார். க்ஷேத்திரம், க்ஷேத்திரஜ்ஞம், ஞானம், அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன, ஞானியம் எதை பற்றி நான் அறிந்து கொள்ள வேண்டும், பிரகிருதி என்றால் என்ன, புருஷ மற்றும் இந்த யூனிவர்சல் ஃபார்ம் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. இந்த கதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். மாதவேந்திரபுரியோட கதை. இன்னைக்கு நம்ம 13வது நாள்ல இருக்கோம். சோ குயிக்கா நம்மளோட சாண்டிங் பண்ணிடலாம். பிரபுஜி 1 hour வேணா நீங்க கிளாஸ் ஓபன் பண்ணி வைங்க. நம்ம ஏதாவது டவுட்னா அவங்க கேட்டுக்கிட்டோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண